ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அதுல அத்தியாயம் 9 நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மொத்தம் 18 சாப்டர். அதுல நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9. அப்ப பாதி நம்ம வந்து பகவத்கீதையில தெரிஞ்சுக்கிட்டோம், பகவானோட உபதேசங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த சாப்டரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜவித்யா ராஜகுக்கிய யோகம். இருக்கலே ரொம்ப மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ், மிகவும் ரகசிய அறிவு. அதாவது சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. பகவத்கீதை படிக்கிறவங்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய மிகவும் ரகசிய அறிவு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த சாப்டர்ல ஃபுல்லா பகவானோட ஐஸ்வர்யத்தை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம் அப்படின்றதுதான். அப்புறம் இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் 18 சாப்டர்ல இந்த 9th சாப்டரும் 10th சாப்டரும் ரொம்பவே வந்து விசேஷமானது. நிறைய பக்தி மார்க்கத்தை வந்து நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த சாப்டர்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். பிரேயர் சொல்லிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலகலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதானவிதம் தம் சஜீவம் சாத்வைதம் அவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாமஸ்ச. हे कृष्ण करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेताय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी. थैंक यू माताजी. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம நேத்துக்கு அத்தியாயம் 8 பார்த்தோம். அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அர்ஜுனனின் 8 கேள்விகள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரகிருத்தினா என்ன, அதுக்கப்புறம் வந்து கர்மானா என்ன, பிரம்மன்னா என்ன, பிரம்மம், அதுக்கப்புறம் வந்து அதிபூத்தா, அதிதெய்வா, அதியஜ்ஞா, அதிதேவா, இதெல்லாம் பத்தி என்ன, அப்புறம் அதியஜ்ஞா எங்க இருக்காங்க, அப்புறம் மரண காலத்துல பகவானை நினைவில் கொள்வது எப்படி அப்படின்ற 8 கேள்விகளும் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அப்படின்றது, அதாவது இறக்கும் நேரத்துல பகவானை நினைச்சு நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா பகவானே சென்று அடைவோம், பகவான் லோகத்தை அடைவோம் அப்படின்றத பகவான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் யோகமிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணவை நினைவில் கொள்ளுதல், அதாவது பக்தி டிவோஷனல் சர்வீஸ் மூலியமா. யோகமிஸ்ரா பக்தி அப்படின்றது பகவானுக்கு செய்யற பக்தி சேவை, அதன் மூலியமா நம்மளால பகவானை நினைவில் கொள்ள முடியும். அதுக்கப்புறம் தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், அதை பத்தி பார்த்தோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், இதை பத்தியும் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். இந்த உலகங்கள்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆன்மீக லோகத்துல கோலோகம்,
வைகுண்டம், அதுக்கப்புறம் பிரம்ம ஜோதி, அதுக்கு அங்க கீழே வந்து சதாசிவ லோகம் இருக்கும், சிவபெருமானோட அபோட். சரிங்களா? அதுக்கு கீழே விரஜா நதி இருக்கும். அங்க மகாவிஷ்ணு இருப்பாங்க, காரணோதய கஷாய விஷ்ணு இருப்பாங்க. அவங்களோட உடம்புல இருந்து, திருமேனில இருந்து நிறைய உலகங்கள், மில்லியன்ஸ் ஆஃப் உலகங்கள் வெளியில வரும். எல்லாருமே விரஜா நதியில மிதந்துட்டு இருக்கும். சரிங்களா? அந்த உலகங்கள் எல்லாம். அப்புறம் ஒரு ஒரு உலகத்துக்குள்ளேயும் பகவான் என்ன பண்ணுவாங்க, கர்ப்போதய ஓஷன் இருக்கும், அதுக்குள்ள கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா வந்து இருப்பாங்க. அவங்களோட நேவல்ல இருந்து பிரம்மா வந்து தாமரை உருவாகும், அதுல பிரம்மா வந்து படைக்கப்படுவாங்க. அப்புறம் இந்த 14 உலகங்களும் பிரம்மா வந்து கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்தோம். இந்த உலகத்துக்குள்ளார யாரெல்லாம் இருக்கிறோமோ அவங்க எல்லாருக்கும் பிறப்பு இறப்பு அப்படின்றது நிகழ்ந்துகிட்டே இருக்கும்ன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த முக்குணங்களோட தாக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம ஸ்வர்க்கம் போனாலும் சரி, நரகம் போனாலும் சரி, இந்த பூலோகத்திலே இருந்தாலும் சரி, அங்க கலவரங்கள் நிறைஞ்ச ஒரு இடமா தான் இருக்கும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். அப்ப இப்படிப்பட்ட கலவரம் நிறைஞ்ச உலகத்திலிருந்து நம்ம எங்க போகணும், பகவானோட லோகத்தை அடையணும். அந்த லோகம் எப்படி இருக்கும், எப்பயுமே பிரகாசமா இருக்கும். பகவானோட உடம்பிலேருந்து வர தேஜஸ், திருமேனிலேருந்து வர தேஜஸ்னால எப்பயுமே பிரகாசமா இருக்கும். பிறப்பு இறப்பு மூப்பு அதுக்கப்புறம் வந்து நோய், இந்த நாளும் அங்க இருக்காது. அதே மாதிரி இந்த அதிபூத்தா, மனதால ஏற்படுற கஷ்டங்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம உடல்ல ஏற்படுற கஷ்டங்கள், அதி ஆத்மா, அதுக்கப்புறம் அதிபூத்தா பிற உயிரினங்கள்னால நம்மளுக்கு வர கஷ்டங்கள், அப்புறம் அதி தெய்வா இயற்கை சீற்றங்கள், இது எதுவுமே என்ன இருக்காது, வைகுண்டத்துல இருக்காது அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த 7 விஷயங்களும் அங்க கிடையாது. எப்பயுமே நித்தியமான சந்தோஷம், பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும். அதனால நம்ம எப்பயுமே பகவானோட ஒரு பேரண்ட்ஸோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கும்போது நம்ம எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம் இல்லைங்களா? நம்மளுக்கு தேவையானது எல்லாத்தையும் அவங்களே செய்வாங்க. நம்மளோட டியூட்டியை மட்டும் செஞ்சா போதும். அந்த ஒரு நிலை வந்து நமக்கு ஏற்படும். அப்போ அங்க நோ ஆன்சைட்டி, வைகுண்டம்ன்றது நோ ஆன்சைட்டி, அதுதான் வந்து அர்த்தம். இது மாதிரி தேஜஸ், அதாவது ஒளி நிறைந்த, அப்புறம் காலம் கிடையாது. அங்க வந்து டைம் அப்படின்றது கிடையாது. இங்கதான் வந்து எல்லாத்துக்குமே டைம் உண்டு. ஒரு ஆக்கம்னா அழிவு அப்படின்றது எல்லாத்துக்குமே உண்டு. ஸ்பிரிச்சுவல் உலகத்துல அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. எல்லாமே நித்தியமானதா இருக்கும். சந்தோஷமே நித்தியமானதா இருக்கும். அமைதியே நித்தியமானதா இருக்கும். பகவானுக்கு சேவை செய்யணும், பகவானோட நம்ம இணைஞ்சிருக்கணும். கோபா கோபிஸ் எதை பத்தியும் கவலைப்படல இல்லைங்களா? பகவானோடய அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க காலங்களை ரொம்பவே சந்தோஷமா அவங்க வந்து கழிச்சிட்டு இருந்தாங்க. எந்த அசுரன் வந்தாலும் கவலை இல்ல, என்ன நிகழ்ந்தாலும் கவலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பகவான் கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு அவ்வளவு ஒரு அமைதியும் சந்தோஷமும் கிடைச்சது. அந்த ஒரு நிலை வந்து நமக்கும் கிடைக்கும் அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். ஏன்னா நம்மளோட ஆத்மா நித்தியமானது, இந்த உடல் அழியக்கூடியது. ஆத்மாவுக்கு தேவையானது பகவான், சூப்பர் சோல் இல்லைங்களா, பரமாத்மா. அப்ப பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட கடமையும் கூட. அதுவும் என்னது, அன்பா நம்ம வந்து செய்யணும். அன்பை காட்டுறோம் பகவானுக்கு. பக்தி சேவைன்றது ஏதோ கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. முழுக்க முழுக்க நம்மளோட அன்பை பகவானுக்கு நம்ம வெளிப்படுத்துற விதம் தான் பக்தியை தவிர அதை ரொம்ப சிரமப்பட்டு நம்ம செய்யணும்னா கிடையவே கிடையாது. நம்மளை சுத்தி உள்ள இந்த உறவுகள் கிட்ட நம்ம காட்டுற அன்பை நம்ம என்ன பண்றோம், பகவானுக்கு நம்ம அதை கொடுக்கணும் அப்படின்றதான் பக்தி சேவைன்றது. பகவானுக்கு நம்ம கொடுக்குற அன்பு, அதுதான் அது வந்து இருக்கலே ஒரு சிறந்த ஒரு விஷயமும் கூட இல்லைங்களா, சந்தோஷமா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அப்ப அந்த பக்தி சேவை நம்ம பகவானுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பக்தி யோகம். இப்ப பார்க்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு விஷயம். பக்தி எப்படி செய்யறதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணனை பெறுவதில் தூய பக்தி உச்சநிலை. பக்தி ஒன்னால மட்டும்தான் பகவானை நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளுக்கு கிடைப்பாங்க பகவான். சரிங்களா? அதாவது யசோதா அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க தாமோதர் லீலால அவங்க வந்து தாமோதர் லீலால வந்து அவங்க வந்து பகவானை வந்து கட்ட பார்த்தாங்க இல்லைங்களா, உரலோட வச்சு கட்ட பார்த்தாங்க. அப்போ 2 இன்ச்சு வந்து கட்ட முடியாம வந்து பத்தாமலே இருந்தது. நிறைய ஃபர்ஸ்ட் ஒரு கயிறெல்லாம் கட்ட பார்த்தாங்க, 2 இன்ச்சு கேப் இருந்தது. மறுபடியும் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கயிறு அங்க மாட்டு தொழுவத்துல இருந்து கயிறெல்லாம் கொண்டு வந்து கட்ட ட்ரை பண்ணாங்க. மறுபடியும் 2 இன்ச்சு கேப் இருந்துட்டே இருந்தது. அவங்க மும்மரமா அவங்களோட கவனம் முழுக்க என்ன இருந்ததுன்னா, பகவானை எப்படியாவது கட்டி போட்டுறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்ணிட்டே இருக்காங்க, பிரயத்தனை பட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா. அதுதான் நம்மளும் செய்யணும். எப்படியாவது பகவானுக்கு பக்தி செயல் நம்ம ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும் முழுமையா. அந்த பிரயத்தனை பார்த்த உடனே, பிரயத்தனத்தை பகவான் என்ன பண்ணாங்க, யசோதாம்மாவுக்கு அனுகிரகம் பண்ணாங்க. ஏன்னா அவங்க முழுமையா பகவானை கயிறுல கட்டணும்ன்றது அவங்க அந்த லீலைக்காக. ஆனா நம்ம பகவானை பக்தியால கட்டணும். அந்த பிரயத்தனத்தை நம்ம பக்தியில கொடுத்தோம் அப்படின்னா, அந்த 2 இன்ச்சு கேப்ல 1 இன்ச்சு வந்து
யசோதா அம்மாவோட பிரயத்தனம், இன்னொன்னு வந்து பகவானோட அனுகிரகம். அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பகவான் வந்து, சரி அம்மா இவ்வளவு சிரமப்படுறாங்களே, அவங்க நம்மள கட்டிட்டு போகட்டும். உலகத்தையே காக்குறவங்க, உலகத்தையே வந்து கண்ட்ரோல் பண்றவங்க என்ன பண்றாங்க, யசோதா அம்மாவோட அந்த அன்புக்கு கட்டுப்படுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பகவான் எப்பயுமே அன்புக்கு கட்டுப்படுவாங்க. அப்போ நம்மளும் வந்து பக்தியை நம்ம யசோதா அம்மா எப்படியாவது பகவானை கட்டணும்ன்ற மாதிரி இருக்கிறாங்களோ, அதே மாதிரி நம்மளும் நம்மளோட அன்பை பகவான்கிட்ட வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, அவங்களும் நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அனுகிரகம் கொடுப்பாங்க. நம்மளும் பகவானோட இணைஞ்சிருக்கலாம். அப்ப கிருஷ்ணரை பெறுவது தூய பக்தி. அதன் மூலியமா தான் நம்ம பெற முடியும் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 9. அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பகவத் ஐஸ்வர்ய ஞானம், ராஜவித்யா, ராஜகுக்கியம் 9.1 இருந்து 9.10 வரைக்கும். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் 9.11 இருந்து 9.25 வரைக்கும். சததம் கீர்த்த யந்தோமாம். அதுக்கப்புறம் பிரத்யேக பக்தியின் இனிமை 9.26 இருந்து 9.34 வரைக்கும். மன்மனபவ மத் பக்தோ. இந்த விஷயங்கள்லாம் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, லலிதா மாதாஜி 9.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத நவமோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்யனசூயவே ஞானம் விஞ்ஞான சகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபாத். ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை, விஞ்ஞானத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. பகவான வழிபாடு பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்குன்னு ஒரு சில குவாலிபிகேஷன் தேவைப்படும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்ம வழியில இருக்கணும், சுத்த சத்துவ குணத்துல இருக்கணும். நல்ல குணங்கள் நம்ம கிட்ட இருக்கும்போது நம்மளால நல்லபடியா பக்தி பண்ண முடியும் அப்படின்றதுதான். யாரும் வந்து மோட் ஆஃப் பேஷன் இக்னரன்ஸ், அதாவது ரஜோகுணம் தமோகுணம்ல உள்ளவங்க பகவான அவ்வளவு சீக்கிரம் சென்று அடைய முடியாது. அதே சத்துவ குணத்துல இருக்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் கிருஷ்ண பக்தியில. அப்போ இங்க என்ன சொல்றாங்க பகவான், நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தை, விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொறாமை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து என்னைக்குமே பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். 3 விஷயம் பிடிக்காது: கோபம், பொறாமை, அதுக்கப்புறம் வந்து ஜெலசி. இதெல்லாம் வந்து பகவானுக்கு பிடிக்காத ஒரு குணங்கள். இந்த குணங்கள் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா அதை நம்ம கண்டிப்பா ஓவர் கம் பண்ணணும். அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். பொறாமைன்றது நம்ம கிட்ட இல்லாதது இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும்போது வர ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ பகவான் நம்மளுக்கு திறமையா இருக்காங்க. முன்னுள் உள்ள திறமை நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ பகவான் கொடுத்த திறமையால நம்ம அதை அடையணும் அப்படின்றத நம்ம பார்க்கணுமே தவிர, நம்ம கிட்ட இல்லாத ஒரு விஷயம் இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னும் போது நம்மளுக்கு ஏற்படுற அந்த குணத்தை நம்ம மாத்தணும்னா, நம்ம பகவான் கொடுத்த திறமையால நம்ம அதை கண்டிப்பா நம்மளால அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மனசுல நினைச்சு நம்ம அதுக்கான பிரயத்தனங்களை பண்ணணும். இன்னொன்னு, நமக்குன்னு அந்த சுக்ருதி இருந்ததுன்னா அது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நமக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்கு அதுக்கான சுக்ருதி இல்லை அப்படின்றத நினைக்கும் போது நம்மளால இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வழிமுறைகள், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகாது, இந்த பொறாமை அப்படின்ற ஒரு குணம் வந்து நம்ம கிட்ட வராம போகும் அப்படின்றது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா, இனிமே அந்த 13th சாப்டர்ல பாத்தீங்கன்னா என்னென்ன குணங்கள்ல இருக்கணும் அப்படின்றத பகவான் கொடுத்திருப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி நம்ம நிறைய பூர்வாச்சாரியர்கள் கொடுக்கிற விளக்கங்கள், இப்ப நான் உங்களுக்கு சொல்ற இந்த விஷயம் கூட எனக்கு என்னோட சிக்ஷா குரு எல்லாம் சொன்ன ஒரு விஷயம் தான். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நம்மள வந்து கைட் பண்ணும்போது எல்லார்கிட்டயுமே அந்த இருக்கிற அந்த தப்பான குணங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட வழிமுறையில நம்ம வரும்போது அது நம்ம கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகும். அதனாலதான் எப்பயுமே பரம்பரையோட கனெக்ட் ஆகணும். அதுல இருந்து வர பூர்வாச்சாரியர்கள் கிட்ட இருந்து நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து ஞானத்தை எடுத்துக்கணும். நம்ம கிட்ட உள்ள குறைபாடுகளை அவங்க சரி பண்ணி நம்மள பக்தி சேவையில முழுமையா ஈடுபட அவங்க வைப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ என்றும் என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். அப்போ பொறாமை அப்படின்ற ஒரு குணம் வந்து பகவானுக்கு பிடிக்காது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இதுதான் வந்து அர்ஜுனனுக்கான குவாலிபிகேஷன். அதனால பகவான் என்ன பண்றாங்க, இந்த ஞானத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.2. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகம் தர்மியம்
சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? தன்னுணர்வில் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். பக்தி எது நம்மளுக்கு இப்ப பகவான் கொடுக்க போறாங்க? பக்தி, ராஜவித்யா, ராஜகுக்யம், பகவத்கீதை. இதுதான் இருக்குலே ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நாலேஜ். நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் மனிதனா பிறந்து அப்படின்னா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை. அதுல பகவான் என்ன கொடுத்திருக்காங்க நமக்கு? பக்தி எப்படி பண்றது, கர்மம் எப்படி பண்றது, நம்மளோட செயல்கள், நம்மளோட குணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது இந்த ஒரு ராஜ வித்யா ராஜகுக்யம், சரிங்களா? இந்த மாதிரி ஞானத்தை, இந்த பகவத்கீதை ஞானத்தை பக்தி செய்யறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக உணர முடியும். தன்னுணர்வுன்றது ஆத்மா. நம்ம ஆத்மா அப்படின்றதும் இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல வர கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லாதது அப்படின்றதும் இது நம்மளோட கையில கிடையாது. நம்ம செய்யற கர்மானால நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப அந்த கர்மாவை நம்ம சரி பண்ணணும். அதுக்கப்புறம் பக்தி சேவையில் ஈடுபடணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் தன்னுணர்வு நம்மளுக்கு கொண்டு வரும். பகவான் யாருன்றதை சொல்லி பகவானுக்கு நம்மளுக்கு பக்தி சேவை பண்ண, அதாவது 3 விஷயங்கள்: கான்பிடென்ஷியல் நாலேஜ், மோர் கான்பிடென்ஷியல், மோஸ்ட் கான்பிடென்ஷியல். இந்த மாதிரி 3 ரகசியங்கள் நம்மளுக்கு பகவான் இங்க கொடுப்பாங்க. ஒண்ணு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆன்மீகத்துல நம்ம வரோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நான் உடல் அல்ல ஆத்மா. எதனால் இதை திரும்ப திரும்ப நம்ம உள்வாங்கணும் அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம இந்த உடலுக்கு சம்பந்தமான விஷயத்திலே நம்மள ஈடுபடுத்திக்கிறோம் இல்லைங்களா? அதுல இருந்து நம்ம வெளியில வர வரைக்கும் இந்த விஷயத்த நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஆத்மா நித்தியமானது, அதுக்குன்னு எந்த ஒரு துன்பமும் கிடையாது அப்படின்றத நம்ம நினைக்க அதுவும் இல்லாம இந்த ஜட உடல் அழியக்கூடியது. இதனால நம்மளுக்கு கிடைக்கிற இன்பங்கள் துன்பங்களும் ஒரு கால அளவுல உள்ளது. அதுக்கப்புறம் இதனால நம்மளுக்கு கிடைக்கிற ப்ராப்ளம், அதுதான் 7 விஷயங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த ப்ராப்ளங்களும் நிறைஞ்சது அப்படின்றத நம்ம தெரியும் போது போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டும் போக முடியாது, உறவுகளையும் உட்பட. இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள், ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பார்க்கிறோம் நிதர்சனமா, ஆனாலும் அந்த புரிதல்ல இருந்து வெளியில வராம திரும்ப திரும்ப அந்த இல்யூஷன்லயே நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுலயே நம்ம வெளியில வரணும் அப்படின்னா ஆன்மீகத்துல நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது. அதுக்கப்புறம் யாரு பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம வேதங்கள் படிக்கணும். வேதங்கள் நம்மளுக்கு பகவான் யாரு அப்படின்றத காட்டி கொடுக்கும். ஃபர்ஸ்ட் வேதத்துல நம்ம நம்பிக்கையை கொண்டு வரணும். அது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அதுலதான் எல்லாருக்குமே என்னன்னா ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுரும். நான் எப்படி நம்பலாம், இதுதான் மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ். இதை நான் எப்படி நம்புறது? இவ்வளவு பேர் பூர்வாச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க, ஃபாலோ பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாம் செய்யும்போது கண்டிப்பா நம்ம எதையோ ஒண்ணு ஃபாலோ பண்ண போறோம் இல்லைங்களா? அதுக்கு பதில் அவங்க சொன்ன பாதையில நம்ம போகலாம். அப்ப வேதத்துல என்ன சொல்லிருக்கு? பகவான் யாருன்னு சொல்லிருக்கு. அப்போ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், லார்ட் கிருஷ்ணா அப்படின்றது நம்ம பகவத்கீதையில நிறைய பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே யார்கிட்ட இருந்து வரும்? பகவான் கிட்ட இருந்து வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அது மோர் கான்பிடென்ஷியல் நாலேஜ். மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆத்மா பகவானுக்கு சேவை செய்யற இடத்துல இருக்கும் அப்படின்றதுதான் எங்க தாற்பயம். நம்ம எல்லாருக்கும் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் நிறைய பேருக்கு சேவை செய்யறோம் இல்லைங்களா? ஆனா ஆத்மா யாருக்கு சேவை செய்யணும்? பகவானுக்கு சேவை செய்யணும். பக்தி, முழுமையான அன்பை வெளிப்படுத்தணும் நம்ம செயல்கள் மூலியமா, நம்மளோட குணத்தின் மூலியமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதான் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். அப்ப தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றது. இந்த ரகசியம் இதுல நம்ம ஃபாலோ பண்ணலாம். அழிவற்றது, பேரின்பத்தை தரக்கூடியது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும். பக்தி பண்றதுன்றது ரொம்ப கசப்பான ஒரு விஷயமே கிடையாது. நம்ம குழந்தைக்கு நம்ம ஒரு விஷயம் செய்யறோம்னா 200% எஃபர்ட் போட்டு ஆர்வத்தோட அதுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டா செய்யறோம் இல்லைங்களா? ஆசையோட செய்யறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும் பக்தி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.3. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ண மாதாஜி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. பக்தி சேவையில் ஈடுபடல அப்படின்னா, நம்பிக்கை இல்ல அப்படின்னா பகவான அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். அப்ப பக்தி சேவை செய்யலைன்னா யாருக்கு அடிமையா இருப்போம்? மாயைக்கு அடிமையா இருப்போம். மாயைன்றது என்னது? இந்த முக்குணங்கள். இந்த முக்குணங்கள்லயே நம்ம வந்து செயல்களை செய்வோம், குணத்துல இருப்போம். அதுக்கேத்த மாதிரி நம்மளுக்கு கர்மங்கள் கிடைக்கும். அந்த கர்மங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கை அமையும். அப்ப இது மாதிரி பிறப்பு இறப்பு அப்படின்ற பாதைக்கு நம்ம திரும்பி வந்துகிட்டே இருப்போம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மாதாஜி, பாகவதம் 7.5.23, 24. லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சாக்கியம். श्रवणं कीर्तनं विष्णु स्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं सख्य आत्मनिवेदनम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் வந்து இது வந்து எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல 7th cantoல 5th chapterல 23rd ஸ்லோகம். சரிங்களா? யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரகலாத் மகாராஜ் சொல்லியிருக்காங்க. பிரகலாத் மகாராஜ் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அவங்க வந்து ஹிரண்யகசிபு அவங்களோட மகன். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு சிறந்த டிவோட்டி. சரிங்களா? சிறந்த பக்தர் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ அவங்க கொடுத்த ஸ்லோகம் இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரவணம் கீர்த்தனம். அதாவது 9 வகையான பக்தி. சரிங்களா? பகவான எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்றது அப்படின்னு நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா, இந்த 9 வகையான பக்தியும் நம்ம வந்து கண்டிப்பா செஞ்சோம் அப்படின்னா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம முழுமையா ஈடுபட்டிருக்கோம் அப்படின்றதுதான் அர்த்தம். இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானமுடையவனாக உணர வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரவணம்ன்றது கேட்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேட்கணும். நிறைய கேட்கணும். கேட்க கேட்க நம்ம மனசுல இருக்கிற சந்தேகங்கள் போகும். நம்மளுக்கு நாலேஜ் கெயின் ஆகும். அதனால பியூரிபிகேஷன் கிடைக்கும். அது யார்கிட்ட இருந்து கேட்கணும்? பகவான் கிட்ட இருந்து கேட்கணும். பகவான் யாருக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க? அந்த 4 பரம்பரையில உள்ளவங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப கேட்கணும். யார்கிட்ட இருந்து கேட்கணும்ன்றதும் ஒரு விஷயம் இருக்கு. பகவான் கிட்ட இருந்து கேட்கணும். அதுக்கப்புறம் பகவான் வழியா ஃபாலோ பண்ணி வர ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து கேட்கணும். அந்த மாதிரி கேட்கும்போது நம்மளோட இந்த மெட்டீரியல் கண்டாமினேஷன்ஸ் நம்மளை விட்டு போகும். ஜட உலக ஆசைகள் இது வந்து நம்ம கிட்ட இருந்து படிப்படியா குறையும். ஏன்னா இது நம்மளுக்கு நித்தியமானது கிடையாதுன்ற உணர்வு ஏற்படும். அதுல ரொம்ப பற்றுதல் வச்சிருக்க மாட்டோம் நம்ம. அதனால நம்மளுக்கு அமைதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அப்போ அதுவும் வந்து இருக்குல்ல ஒரு சிறந்த விஷயம். அதுக்கப்புறம் பக்தி தொண்டுல நம்மளால முழுமையா ஈடுபட முடியும். அப்ப கேட்கிறதுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பரீட்சித் மகாராஜ். அவங்க என்ன பண்றாங்க? 7 நாள்ல வந்து மரணம் அப்படின்ன உடனே அவங்க என்ன பண்றாங்க? சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட போய் அவங்க எனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த வாழ்க்கையில் நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றத கேட்கிறாங்க. அவங்களுக்கு பாகவதத்தை உபதேசம் பண்றாங்க இல்லைங்களா? அப்ப ஸ்ரவணம் அதை கேட்கறதுனால மட்டுமே அவங்களால என்ன பண்ண முடியுது? 7 நாள்ல அவங்களால முக்தி அடைய முடியுது இல்லைங்களா? 7 நாள் கண்டினியூஸா கேட்கறாங்க. கேட்கிற விதமும் உண்டு. நல்லா உள்வாங்கி நம்ம கேட்கணும். மேலோட்டமா கேட்காம. ஏன்னா ஆன்மீக விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? மேலோட்டமா கேட்காம அதை உள்வாங்கி அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அப்சார்ப்டா கேட்கணும். அதனால அந்த மாதிரி அவங்க கேட்டதுனால என்ன ஆகுது? அவங்களுக்கு முக்தி வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸ்ரவணம் கேட்டல். அதுக்கப்புறம் கீர்த்தனம். அதுக்கு வந்து சுகதேவ் கோஸ்வாமி நம்ம எக்ஸாம்பிளா பார்க்கலாம். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க? பாகவதத்தை சொல்றாங்க இல்லைங்களா? அதுவும் பகவானை பத்தி பேசுறதும் என்னது பக்தி சேவை. அப்போ அவங்க சுகதேவ் கோஸ்வாமி நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் விஷ்ணு ஸ்மரணம். இது வந்து பிரகலாத் மகாராஜ் நித்தியபடி யார அவங்க நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானே நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸ்மரணம் அப்படின்றது பகவானை நித்தியமா மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. நம்ம சாண்டிங் பண்ணும்போது ஸ்ரவணம். நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லும்போது கொஞ்சம் வாயை விட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை சொல்லணும், உச்சரிக்கணும். ரொம்ப சத்தமாவும் இல்லாம மனசுக்குள்ளேயும் சொல்லாம நம்ம என்ன பண்ணணும்? ஓரளவு சத்தத்தோட சொல்லணும். அப்படி சொல்லும்போது கீர்த்தனத்துல அது வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் அதே நம்ம கேட்கணும்.
ஒரு ஒரு உச்சரிப்பையும் நம்ம கேட்கணும். அதுக்கப்புறம் ஸ்மரணம், பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லணும். அப்ப இந்த 3த்தையும் நம்ம சொல்றோம் அப்படின்னா பக்தி தொண்டுல நம்ம என்ன பண்றோம், 3 விஷயத்த நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? அப்ப சாண்டிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் என்னன்னா 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், 9 வகையான பக்தி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல இந்த 3 வந்து சாண்டிங் செய்யறதுனாலே நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத சேவனம், பகவானுக்கு திருவடிக்கு பணிவிடை செய்யறது. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எப்பயும் என்ன பண்ணுவாங்க, பகவானோட பாதத்துக்கு சேவை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப பாத சேவனம் அது ஒரு வகையான பக்தி. அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனம். அர்ச்சனம் அப்படின்றது பிருத்து மகாராஜ் அவங்க கிட்ட கிடைச்ச எல்லா செல்வங்களையும் என்ன பண்ணாங்க, பகவானுக்கு அர்ச்சனை மூலியமா அவங்க வந்து அதை வந்து பயன்படுத்தினாங்க, அர்ச்சிக்கு முறையில அவங்க பயன்படுத்தினாங்க அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ பிருத்து மகாராஜை வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிளா நம்ம வந்து எடுத்துக்கலாம் அர்ச்சனத்துக்கு. அதுக்கப்புறம் வந்தனம்ன்றது பகவானுக்கு பிரேயர்ஸ் சொல்றது, சரிங்களா? அது வந்து யாரு நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கும்போது நம்மளால இன்னும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும். அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ரூரர். அக்ரூரர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கம்சன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட அவங்க கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, மினிஸ்ட்ரி சைட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, சரிங்களா? அவங்க கம்சன் கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, முழுக்க முழுக்க பகவான் மேல பக்தி அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. அப்போ அந்த அந்த ஒரு குடுப்பினாலே அவங்களுக்கு என்னாச்சு, கம்சன் வந்து அக்ரூரரை அனுப்பி பகவான இது பிருந்தாவன்ல இருந்து மதுராவுக்கு கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, மதுராவில இருந்து கிளம்பி பிருந்தாவன் வர வரைக்கும் பகவானை பத்தி நிறைய பிரேயர் சொல்லிக்கிட்டே வருவாங்க. பகவானை பார்க்கும்போது என்ன நிலை ஏற்படும், பகவான் எப்படி இருப்பாங்க, ஏன்னா தடவை பார்க்க போறாங்க இல்லைங்களா? அப்போ எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டு பிரேயர் சொல்லிக்கிட்டே வராங்க. அப்போ பிரேயர் சொல்றது வந்தனம். அதுக்கப்புறம் தாசியம், ஹனுமான் பகவானுக்கு நித்தியப்படி என்னது அதாவது ராமர் வந்து என்ன தேவைன்னு மனசுல நினைச்சா அதை உடனே என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்ப ஹனுமான் தாசியம், பகவான மாஸ்டரா பார்க்கிறது, சரிங்களா? அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கட்டளைகளை அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறது. அதுக்கப்புறம் சாக்கியம், அது அர்ஜுனன். அர்ஜுனனுக்கும் பகவானுக்குமான உறவு, நட்பின் உறவு அப்படின்றது. பகவான் வந்து நட்புக்கு ரொம்பவே வந்து முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஆனா நம்ம இன்னொரு விஷயத்திலயும் பார்க்கலாம், சுதாமா அவங்களோட உறவும் வந்து சாக்கியம், நட்பு இல்லைங்களா? சுதாமாவோட ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, 2 பேரும் ஒரே வந்து குருகுலத்துல படிச்சுட்டு இருப்பாங்க. குருகுல வாழ்க்கை முடிச்ச உடனே சுதாமா வந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்க பிராமணர், அவங்களோட வீட்டுக்கு போயிடுவாங்க. பகவான் வந்து மதுராவுக்கு வந்துருவாங்க. ஆனா அவங்க ஏழ்மையில இருப்பாங்க. ஏழ்மையில இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, ரொம்பவே கஷ்டம். அதாவது அவங்களோட மனைவிக்கும் குழந்தைக்கும் சாப்பாடு கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையில ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்ப அவங்க மனைவி சொல்லுவாங்க, நீங்க போய் கொஞ்சம் கொஞ்சம் உங்க நண்பன் வந்து பகவான் வந்து ரொம்ப பெரிய மகாராஜாவா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட நீங்க வந்து பொருள் வாங்கிட்டு வாங்கன்னு. இவங்களுக்கு மனசே இல்ல, இருந்தாலும் தன்னோட குழந்தைங்க எல்லாம் பசியில இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அரை மனசோட கொஞ்சம் அவல் மட்டும் எடுத்துக்கிட்டு போறாங்க. போன உடனே துவாரகால போன உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து உள்ளார விடல. ஏன்னா அங்க கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அழுக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கனால உள்ளார விடல. ஆனா சத்தத்தை கேட்ட உடனே பகவான் என்ன பண்றாங்க, உள்ள இருந்து அவங்களே வெளியில வராங்க. வெளியில வந்து சுதாமா கையை பிடிச்சு உள்ளார கூட்டு போய் அவங்க பாதங்கள்லாம் அலம்பி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான சேவையெல்லாம் ருக்மிணி மாதாவும் கிருஷ்ணரும் 2 பேரும் சேர்ந்து அவங்களுக்கு சாமரம் வீசுறதுல இருந்து எல்லா பணிவிடைகளையும் செஞ்சு அவங்களுக்கு அவங்க அவங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஒரு நட்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஒரு வீட்டுக்கு வந்த ஒரு உறவினருக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத பகவான் வந்து சுதாமா வாழ்க்கையில நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. பகவானோட லீலைகள் எல்லாமே நமக்கு சொல்லி கொடுக்கிற விஷயங்கள். அதன் மூலியமா நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயத்த நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பக்தர்களுக்கு அவங்க எந்த அளவு காருண்யமா இருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சுதாமாவுக்கு என்ன ஆயிடுது, ரொம்பவே கஷ்டமாயிடுது. பகவான்கிட்ட போய் நம்ம போய் ஆஹ் கேக்குறதா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனசு தயங்கும் போது பகவான் வந்து நீ எனக்கு கொண்டு வந்ததை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து 3 தடவை அவள் சாப்பிடுவாங்க. சுதாமாவுக்கு எல்லா செல்வங்களும் வந்து சேரும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் பக்தர்களும் இருப்பாங்க. பகவான் கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்ன்றத கேட்கவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க பகவான் கிட்ட அன்பை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அவங்க விருப்பப்படுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு உறவு முறை. பக்தர்கள் வந்து பகவான்கிட்ட பக்தியை மட்டும்
கொடுப்பாங்க. அதே மாதிரி பகவான் பக்தர்களோட பக்தியில மகிழ்ந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களே செய்வாங்க. பணிவிடையும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஆனா என்ன பண்றாங்க, சுதாமா வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு காலெல்லாம் அலம்பி விட்டு, ஏன்னா அதெல்லாம் ஒரு சாஸ்திர முறைப்படி அந்த காலத்துல வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த முறைகள்லாம் பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? அப்ப இவ்வளவு தூரம் காருண்யமா அதே மாதிரி அர்ஜுனருக்கு தேர் ஓட்டுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானே எல்லாத்தையும் வந்து பக்தர்களுக்கு செய்வாங்க. அந்த அளவுக்கு காருண்யம் நிறைஞ்சவங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கும் போது பகவான் மேல் இன்னுமே நமக்கு பல மடங்கு அன்பு வந்து ஏற்படும். அப்ப சாக்கியம் அப்படின்றது நட்பின் உறவு. அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம், அது வந்து பலி மகாராஜ். சரிங்களா? அவங்க வந்து என்ன பண்றாங்க, வாமனனா பகவான் வந்து வரும்போது 3 அடி மண் வேணும்னு கேக்குறாங்க. அப்ப என்ன ஆகுது, 1 அடி வந்து பூமி, 1 அடி ஆகாயம். அப்பதான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ஆகாயத்துல அந்த லேயர்ஸ் இருந்தது இல்லைங்களா? நேத்து நம்ம கோலோக சார்ட்ல பார்த்தோம் இல்லைங்களா? அந்த லேயர்ஸ வந்து அவங்களோட கால் வந்து அஹ் ஊடுருவி போய் பிரஜா நதி வந்து கீழே வரும். அந்த பிரஜா நதி வந்து என்னவா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கையா வரும். அப்ப நம்ம ஸ்நானம் பண்றது கங்கை. அதனால ரொம்ப புனிதமானது. பகவானோட பாதம் பட்டது மட்டும் இல்லாம ஆஹ் பாதம் பட்ட நதி இல்லைங்களா? அதனாலதான் நம்ம வந்து கங்கை நீராடினா நம்மளுக்கு பாவங்கள்லாம் போகும் அப்படின்ற ஒரு தாத்பரியம். அப்போ அந்த மாதிரி 3வது அடி மண் எங்க வைக்க வேணுமே எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆத்ம நிவேதனம், தன்னையே என்ன பண்ணிடுறாங்க, பகவான் கிட்ட அர்ப்பணம் பண்ணிடுறாங்க இல்லைங்களா? அதுவும் வந்து பக்தியில ஒரு வழி அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னா நிறைய பிரேயர் சொல்லலாம், அர்ச்சனைகள் பண்ணலாம், அப்புறம் தாசிய சாக்கிய உறவு முறையில இருக்கலாம், ஆத்ம நிவேதனம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா சரணடைகிறது. எப்படி ஆத்ம நிவேதனம், நம்மளோட சொல், செயல், மனம், இது மூணுத்தையும் பகவானுக்காக நம்ம அர்ப்பணம் பண்றதுதான் ஆத்ம நிவேதனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத சேவனம். இந்த 3ம் வந்து நம்மளுக்கு சாண்டிங்லயே வந்துடும். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், விஷ்ணு ஸ்மரணம், அதுக்கப்புறம் பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இதுதான் 9 வகையான பக்தி தொண்டு. இதுல நம்ம எல்லாத்தையும் செய்யறது சிறந்தது. அப்படி இல்லைனாலும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அதை செய்யணும். கண்டிப்பா ஸ்ரவணம், நிறைய பகவானை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க மனசு ஃபுல்லா பகவான் வந்து நிலை பெற்றுவாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.4. மயா ததமிதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷவஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட இந்த விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி இருக்கின்றேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயம் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? பகவான் வந்து எப்படி இருக்காங்க, அகிலம் முழுக்க விஸ்வரூபம், ஜட உலகம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஜட உலகத்தை பகவானோட ரூபத்துல நம்ம பார்க்கணும் அப்படின்னா விஸ்வரூபம். அதுக்குள்ளார எல்லாமே அடக்கம். வெறும் வந்து சித் அசித் அது மட்டும் இல்ல. சரிங்களா? எல்லாமே ஜீவாத்மாக்கள் யாரெல்லாருக்குமோ எல்லாரும் தெரிய வரும். அச்சித்ன்றது இந்த பொருள், இயற்கை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது எல்லாமே மலை, மகுடு, ஆறு, கடல் எல்லாமே வந்து பகவானோட ரூபத்துல நம்மளால பார்க்க முடியும். அப்போ இதுல என்ன தெரியுது, எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. எல்லாரும் யார்கிட்ட இருக்கோம், பகவானுக்குள்ளார இருக்கோம். அதே சமயத்தில் அவைகளிலிருந்து விடுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. மத்தஜி 9.5, 9.6. நச்சமஸ்தானி பூதானி பஷ்ய மே யோகமைரம் பூத பிருன்னச்ச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹ யதாகாசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானீத்யுபதாரய. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன். பகவான் தான் எல்லாரையும் காப்பாத்துறாங்க. நம்ம தான் நினைக்கிறோம் நம்மளோட பிரயத்தனத்தினால்தான் நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்குது அப்படின்ட்டு. ஆனா வந்து அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா
அதுக்கு என்ன சாப்பாடு வேணும்ன்றத அன்னன்னைக்கு பகவானே வந்து கொடுத்துடுறாங்க இல்லைங்களா? அது எதுவும் ரொம்ப வந்துட்டு நாளைக்கு என்ன வேணும்ன்றத யோசிக்கவே யோசிக்காது. அது பாட்டுக்கும் அதோட வாழ்க்கையை இயற்கையா வாழ்ந்துட்டே இருக்கும். சூரியன் உதயமாகும்போது அது பாட்டுக்கு எந்திரிக்கும். அதோட வேலைகள அது பாட்டுக்கு செய்யும். வேலைன்றது என்னது? சாப்பாடு தான். அதுவும் பகவான் அதுக்கு குடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது கேட்கறது இல்ல பகவான்ட்ட போய் எனக்கு இன்னைக்கு வந்து இந்த சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு. ஆனா அதுக்கு தேவையானத பகவான் குடுத்துட்டே இருக்காங்க இல்லைங்களா? அப்போ எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், அதே மாரி தான் நமக்கும். நம்ம வந்து இயல்பா நம்மளோட வாழ்க்கை எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம நம்ம இயல்பா வாழ்ந்தாலே, நமக்கு என்ன தேவையோ அது நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்படின்ற ஒரு நம்பிக்கை பகவான் மேல நமக்கு இருந்தது அப்படின்னா, நம்மளுக்கும் என்ன இருக்காது? ஒரு படபடப்பு இருக்காது. அப்புறம் எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அதாவது பகவான் வந்து சோர்ஸ். பகவான் கிட்ட இருந்தா எல்லாம் வருது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவான் வந்து இந்த உலகத்துல ஒரு பகுதி கிடையாது. அவங்களும் இதுக்குள்ளார ஒரு பகுதி அப்படி கிடையாது. பகவான் தான் சோர்ஸ். அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே வருது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. ஆகாயம் முழுவதும் காற்று அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு இல்லைங்களா? அது மாதிரி பகவான் உள்ளார நம்ம எல்லாரும் இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அச்சித்த பேத அபேத தத்துவம். இதுதான் வந்து கௌடிய சம்பிரதாயத்துல சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீவாத்மாவும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒற்றுமை வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. அதாவது இது வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து கடல் அளவு, நம்ம வந்து கடல்ல ஒரு துளி. சரிங்களா? பகவானுக்கும் நமக்கும் உள்ள ஒற்றுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சச்சித்தானந்தம் இல்லைங்களா? ஆனா வந்து பகவான் வந்து எல்லாரையும் படைச்சாங்க, எல்லாரையும் காப்பாத்துறாங்க. சுப்ரீம் என்ஜாயர் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பகவான் கடல் அளவு, நம்ம அதுல உள்ள ஒரு துளி. ஒரு துளியும் கடலும் ஒண்ணாகுமானா கிடையாது இல்லைங்களா? கடல் பிரம்மாண்டமானது, அன்லிமிட்டட் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. அப்போ குவாலிட்டி பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? கடலோட தண்ணீரும் உப்பு நிறைஞ்சதா இருக்கும். அந்த தண்ணீரோட அளவும் உப்பு நிறைஞ்சதா இருக்கும் இல்லைங்களா? அப்ப குவாலிட்டி வைஸ் சேம், குவான்டிட்டி வைஸ் டிஃபரன்ஸ் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அத வந்து அச்சித்த பேத அபேத தத்துவம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.8 9.9 प्रकृतिं स्वामवष्टभ्य विसृजामि पुनः पुनः पूतग्राममिमं कृष्णम् अवशं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु. हरे कृष्णा. பிரபஞ்சம் தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஜட உலகம் எல்லாம் எல்லாமே பகவானுக்கு கீழ்ப்பட்டது. சரிங்களா? அதுக்கப்புறம் எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பக்தி யோகம் பார்த்துட்டு இருக்கோம். பகவானோட ஐஸ்வர்யங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் எப்படி உருவாச்சு? இதெல்லாம் யாரால காப்பாற்றப்படுது அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டு வரோம். சரிங்களா? அதுக்கப்புறம் தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன். எதனாலனா மாயையை கிரியேட் பண்ணது, முக்குணங்களை கிரியேட் பண்ணது யாரு? பகவான். சரிங்களா? அப்ப அதுக்கு அவங்க யாரு? மாஸ்டர், கண்ட்ரோலர். நம்ம தான் அதுக்கு அது கீழே நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப பகவான் வந்து மாயால கவரப்படுவாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா உருவாக்குனது பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லாருமே வந்திருக்கிறது பகவான் கிட்ட இருந்தா அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.10 मयाध्यक्षेण प्रकृतिः सूयते सचराचरं हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते. हरे कृष्णा. மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட சக்தி, நம்ம 7th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? 3 சக்தி இருக்கு அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அதுல ஜட சக்தி, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட சக்தி, ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு பகவானோட விருப்பப்படி அது செயல்படுது. அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. அசைகின்ற மற்றும் அசையாத,
அசைகின்றன்றது நம்ம லிவிங் என்டிட்டிஸ், அதே வந்து அசையாத அப்படின்றது மலை மகுடு அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, எல்லாம் உண்டாகிறது. அப்போ பகவான் கிட்ட இருந்து எல்லாமே உருவாகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம எல்லாம் யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம், பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.11 அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னதமான உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ மனித உருவுல பகவான் தோன்றாங்க, அவதாரம் எடுக்கிறாங்க. எதுக்காக எடுக்கிறாங்க? ஒரு அவதாரத்தோட ரகசியமும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பகவான் கொடுக்கறதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ராமர் அவதாரம் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிறந்த முறையில ஒரு ராஜா எப்படி ஆட்சி பண்ணணும், அதே மாதிரி ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், சீதா அம்மாவோட வாழ்க்கையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி எல்லா விஷயத்திலயும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப பிரகலாத் மகாராஜ் அவங்களோடதுலயும் பாத்தீங்கன்னா, ஒரு தூய பக்தனுக்கு ஒரு தூய பக்தன் எப்படி இருக்கணும், அவங்களுக்கு எதுவும் நிகழ்ந்தால் பகவான் வந்து எப்படி அனுகிரகம் பண்றாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி ஒரு விஷயத்திலயும் நம்மளுக்கு வந்து ஒரு மெசேஜஸ் வந்து பகவான் வந்து கொடுப்பாங்க. அப்ப மனித உருவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்ன ஏளனம் செய்கின்றனர். இப்ப பகவானே கிருஷ்ணரா அவதாரம் பண்ணும்போது என்ன பண்ணல, அதே சமகாலத்துல வாழ்ந்த கௌரவர்கள் அவங்கள புரிஞ்சுக்கல இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க சாதாரண மனிதன், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமா பவர் இருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு மாயசக்தி நிறைஞ்சவங்க அப்படின்ற மாதிரிதான் பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, ஏளனம் செய்யறாங்க இல்லைங்களா. அப்போ எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னதமான உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். அந்த மாதிரி யாரு வந்து பகவானை முழுமையா புரிஞ்சுக்கலையோ, பகவானை ஏத்துக்கலையோ, அவங்க என்ன பண்றாங்க, பகவானை ஏளனம் செய்யறாங்க. அவங்களால உன்னதமான விஷயத்த அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. உன்னத உரிமையாளன் யாரு, பகவான் அப்படின்றத ஏத்துக்க முடியல. ஏன்னா உரிமை யாருக்கு இருக்கு, யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கு, எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், உள்வாங்கணும் இல்லைங்களா. அப்பதான் பகவான் நம்மளால சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடேடா சர்வ காரணம், எல்லாரும் எல்லாத்துக்கும் காரணம், எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கோம் அப்படின்றது அதான் பார்த்தோம் இல்லைங்களா. பகவான் கிருஷ்ணர் அவங்க கிட்டே இருந்து உருவானவங்க பலராம். அதுக்கப்புறம் அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கேண்டில் லைட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்கால இன்னும் நம்மளால என்ன பண்ண முடியும், நிறைய விளக்குகளை நம்மளால ஒளியூட்ட முடியும் இல்லைங்களா. அதே மாதிரி பகவான் கிருஷ்ணர் அவங்கதான் ஆதி மூலம். அவங்க கிட்ட இருந்து வர சக்தி பலராமர். அதுக்கப்புறம் வந்து 4 விஷயமா பிரியுது அப்படின்றத நம்ம நேத்திக்கு சாப்டர்லயே பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ எல்லா இதுல இருந்து உருவாகுதுதான். அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்றத நம்ம நேத்தி பார்த்தோம். அப்ப எல்லாத்துக்கும் உரிமையாளன் யாரு, பகவான். எல்லாரும் யாருக்கிட்ட இருந்து வந்திருக்கோம், பகவான் அப்படின்றத ஏத்துக்கணும். அதை புரிஞ்சிக்காம இருக்கிறவங்களால என்ன பண்ண முடியாது, பகவான உணர முடியாது அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.1 மோகாஷா மோக கர்மாணோ மோகக்ஞானா விஜேதசக ராட்சசீமாசுரீம் செய்வ பிரகிருதிம் மோகினீம் சிதாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல புரிஞ்சுக்காம இருக்காங்கன்னு பாக்குறோம்ல. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள் என்ன ஏளனம் செய்கின்றனர் அப்படின்றது. அப்ப பகவானை புரிஞ்சுக்காம இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாகவும் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா. அத்தகு மங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவானே அவங்க ஏத்துக்கல அப்படின்னும் போது பக்தி சேவை அவங்க கிட்ட இருக்காது இல்லைங்களா. பக்தி சேவை இல்லை அப்படின்னும் போது அவங்க இந்த முக்குணங்களுக்கு கீழே அவங்களோட செயல்களை செய்வாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு என்ன ஆயிடும், கர்மத்துல பந்தம் ஏற்படும். அதனால அவங்க பிறப்பு சுழற்சி, அதுக்கப்புறம் அவங்க அதர்மம் செஞ்சாங்க அப்படின்னா இன்னமுமே அவங்களுக்கு கஷ்டங்கள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர்களது முக்திக்கான ஆவல், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.13 மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிமாசிதாக பஜந்த்யன் அனன்ய மனசோ ஜாத்வா பூதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க பகவான் யாரு, பகவான் கிட்ட இருந்து நம்ம எல்லாம் வந்திருக்கோம். இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கணும். பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். பக்தி சேவை பண்ணும்போது இந்த முக்குணங்களோட தாக்கம் நம்ம கிட்ட இருக்காது அப்படின்ற விஷயங்கள்ல தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பக்தி சேவையால நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். பகவானை அடைஞ்சா நம்மளுக்கு இந்த கஷ்டங்கள் கிடையாது அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரிஞ்சு குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். யாரோட இயற்கையில, பகவானுக்கிட்ட, அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, மெட்டீரியல் எனர்ஜின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ தெய்வீக இயற்கை தான் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. அப்போ பகவானோட பாதுகாப்புல நம்ம இருக்கோம். யாரு பகவானை நம்பலையோ அவங்க இந்த ஜட இயற்கைக்கு கீழே இருக்காங்க. ஜட இயற்கைன்றது இந்த முக்குணங்கள். அப்போ பக்தி சேவை செய்யணும்னா இந்த முக்குணங்கள் கீழே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டங்கள் உண்டு. பிறப்பு இறப்பு கஷ்டங்கள்னா இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய் எல்லா உயிரினங்களுக்கும், வெறும் மனிதர்களை மட்டுமே இது வந்து சொல்றது இல்ல, எல்லா உயிரினங்களுக்கும். சரிங்களா? அப்போ குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு தெளிவு ஏற்படணும் அப்படின்னா நிறைய நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதை பாகவதம்ல நம்ம இந்த புரிதல் வர வரைக்கும் நம்ம அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஆச்சாரியர்கள் மூலியமா நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்கும் பொழுதுதான் நமக்கு அது மேல ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கை வரும்போது நம்மளால ஆன்மீகத்துல நல்லபடியா முன்னேற முடியும். அப்போ எப்படி பகவான் நம்ம ஏத்துக்கிறோம், ஆதி புருஷனாகவும் அழிவற்றனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபடுகின்றனர். யாரு? மகாத்மாக்கள், குழப்பமடையாத மகாத்மாக்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 9.14. सततं कीर्तयन्तो मां यतन्तश्च दृढव्रताः नमस्यन्तश्च मां भक्त्या नित्ययुक्ता उपासते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். அப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது, நம்பாதவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க தோல்வி அடைகிறாங்க, முக்தி அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. அதே வந்து யார் ஒருத்தவங்க பகவானுக்கு வழிபாடு பண்றாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பொழுதும் புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு பகவானை பத்தி நிறைய வந்து அவங்கள பத்தி கீர்த்தனைகள் செய்யறது, திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு என்னைக்குமே அதுல வந்து அவங்க வந்து நித்தியமா இருப்பாங்க. அதுல இருந்து விலகவே மாட்டாங்க. அதுதான் அவங்களுக்கு சந்தோஷமே. பகவானை பத்தி நினைக்கிறது, பக்தி சேவை செய்யறது, கீர்த்தனம் பாடுறது, இந்த விஷயம் தான் அவங்களுக்கு சந்தோஷமே. அப்ப அதுல திடமா இருப்பாங்க. எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு பிரபுபாதா அவங்களை நம்ம வந்து எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அவங்க எப்பயுமே என்ன பண்ணாங்க, பகவானுக்காக தன்னோட வாழ்க்கை முழுக்கவும் அர்ப்பணம் பண்ணி அந்த விஷயத்த, பக்தியோட மகிமைய, சந்தோஷத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லைங்களா? அதுதான் நிலைப்பாடு. ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.17. पिताहमस्य जगतो माता दाता पितामहः वेद्यं पवित्रमोङ्कार ऋक्साम यजुरेव च. हरे कृष्ण. இந்த உள்ள அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. அப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் பகவான். அப்புறம் தூய்மைப்படுத்தும் பொருளும், நம்மள்கிட்ட இம்பியூரிட்டிஸ் போகணும் அப்படின்னா அது யாரால முடியும், பகவானால முடியும். அப்புறம் வந்து ஓம் என்னும் பிரணவமும் நானே, ரிக் சாம யஜுர் வேதமும் நானே அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 9.18, 19. Okay. भर्ता प्रभु साक्षी निवास शरणं सुहृत् प्रभवः प्रलयप्तानन् निधानं बीजमव्ययम् तपाम्यहमहं वर्षं निगृह्णाम्युत्सृजामि च अमृतं चैव मृत्युश्च सदसच्चाहमर्जुन. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே இலக்கு, பகவான் தான் இலக்கு, சோலுக்கு சூப்பர் சோல் தான் இலக்கு. சரிங்களா? நம்ம வாழ்க்கையில வேணா நிறைய கோல் வச்சிருக்கலாம், ஆனா நித்தியமான கோல்ன்றது நித்தியமான ஆத்மாவும், அது வந்து அந்த ஆத்மா பரமாத்மாவுக்கு பக்தி செஞ்சு பகவான் அடையணும். அதுதான் வந்து இலக்கு. நானே இலக்கு, காப்பவன் தலைவன் சாட்சி வசிப்பிடம் ஓகே மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான
விதையும் ஆவேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இது வந்து பகவானோட எல்லா ஆப்புலன்சஸ் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் நம்மளால ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது பகவானை நம்மளால நினைவில் கொள்ள முடியும். அதனால நித்தியமா பகவானோட நினைவில் இருக்க முடியும். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜட சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.20 21. த்ரிவிதா மாம் சோமபாः பூதபாபா யஜ்ஞைரிஷ்ட்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திரலோகம் அஷ்னந்தி திவ்யான் திவி தேவபோகான் தம் புக்த்வா ஸ்வர்கலோகம் விஷாலம் க்ஷீணே புண்ணியே மர்த்யுலோகம் விஷந்தி ஏவம் த்ரயீ தர்மமனுப்ரபன்னா கதாகதம் காம காமாலபந்தே. ஹரே கிருஷ்ணா. சர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலம் அவர்கள் விளைவுகளிலிருந்து அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். அதான் பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்கள் அவங்களுக்கு குறிக்குது. இது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் செய்யறாங்க. அதனால அவங்களோட பாவ விளைவுகள் குறையுது, அவங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, சொர்க்கம் போய் அவங்களோட அவங்க செஞ்ச கர்மங்களுக்கு ஏத்த மாதிரி சுகங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறு புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினை அடைகின்றனர். இவங்க பண்றதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, புண்ணியங்கள் பண்றாங்க, பாபங்கள் செய்யறது இல்ல. அதனால புண்ணியமா பண்ண விஷயங்களுக்காக சந்தோஷங்களை வந்து சொர்க்கத்துல அனுபவிக்கிறாங்க. அதுக்கான பலன் தீர்ந்த உடனே திரும்பி அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் பிறவி எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி உள்ளவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, மறுபடியும் பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் இருப்பாங்க. இதே மாதிரிதான் பாவம் செய்யறவங்க என்ன பண்ணுவாங்க, நரகத்துக்கு போவாங்க. தண்டனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் திரும்பி இங்கேயே பிறவி எடுத்து அவங்க மறுபடியும் அவங்க கர்மங்களை சேகரிப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 9.22. சிந்தயந்தோ மாம் ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, இதுக்கு முன்னாடி பார்த்தது பலன்களை எதிர்பார்த்து செய்யற செயல்கள்னால கிடைக்கிற விஷயங்கள் பார்த்தோம். ஆனால் இங்க பார்க்கிறது அனன்ய பக்தி, தூய பக்தி. எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, பகவானோட திவ்ய ரூபம் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க 400 ஃபார்ம்ல. சரிங்களா? இந்த ரூபத்தின் மீது இதை நினைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து என்னது சிரமமே இருக்காதுங்களா? ஏதோ ஒரு அழகான ஒரு ரோஜா பூ அந்த மாதிரி நம்ம நினைக்கும் போது பகவானோட திருமேனி அவ்வளவு அழகா இருக்கு. அப்ப அதை நினைச்சு நம்ம தியானம் பண்ணணும். எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள்பாலிக்கின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. வேண்டியவற்றை கொடுத்தோம்னா ஆன்மீகத்துல முன்னேற்றம், இருப்பவற்றை காத்தும்னா இருக்கிற பக்திய எந்த சேதமும் வராம பாதுகாக்கிறது. இது ஃபுல்லா என்னது, பக்தி தான். மத்தபடி பொருள் இது கிடைக்கும் அது கிடைக்கும், பகவான் தியானம் பண்ணா மெட்டீரியல் சுகங்கள் கிடைக்கும் அப்படின்றது இல்ல. வேண்டியவற்றை கொடுத்தோம்னா ஆன்மீகத்துல முன்னேற்றம். அது நம்மளோட பிரயத்தனத்துக்கு ஏத்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம பகவான் மேல அனன்ய பக்தி செலுத்துறோமோ அந்த அளவுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் இருப்பவற்றை காத்தும் நான் அருள் பாலிக்கின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. மாதாஜி 9.23. தேவதா பக்தா யஜந்தே சத்தயான்விதாः தேபி மாமேவ கௌந்தேய யஜந்த்ய விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். இன்டைரக்டா பகவான நேரடியா அப்ரோச் பண்ணாம இன்னொருத்தவங்க மூலியமா நம்ம வந்து வேணுங்கிற விஷயங்களை கேட்டுக்கிறோம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதாவது இத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.25. யாந்தி தேவவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதாः பூதானி யாந்தி பூஜேஜ்யா யாந்தி மத்யாஜினோபி மாம். ஹரே கிருஷ்ணா.
தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடம் பிறப்பர், அதாவது தேவர்கள் வாழும் உலகங்களுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். நேற்றுக்கு நம்ம பார்த்தோம்ல லோவர் பிளான்டட் சிஸ்டம், அங்கதான் வந்து முன்னோர்கள் வாழ்ற இடமும் உண்டு, அங்க போவாங்க. பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். பூத வழிபாடு எல்லாம் சிலவங்க செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளவங்க பூதங்கள் வாழற லோகமும் வந்து எங்க இருக்கு, கீழே அந்த லோவர் பிளான்டட் சிஸ்டத்துல இருக்கு, அங்க போவாங்க. மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். பகவான பக்தி சேவை செஞ்சு பகவான வழிபடுறவங்க வைகுண்டம் கோலோகத்துக்கு போவாங்க, பகவானோட இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாச்சி 9.26. पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तदहं भक्त्युपहृतम् अश्नामि प्रयतात्मनः. हरे कृष्ण. அன்புடனும் பக்தியுடன் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றத இங்க நமக்கு பகவான் கோடிட்டு காமிச்சிருக்காங்க. அதை நம்ம எப்படி கொடுக்கணும், பகவானுக்கு எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும்ன்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா அதுல ஒரு விஷயங்கள் இருக்கு. அன்புடனும் பக்தியுடனும், கடமைன்னு இல்லாம நிஜமா ஒரு குழந்தை இருக்கு அது சாப்பிடுதுன்னா நம்ம என்ன ஒரு ஆர்வத்தோட அன்போடு கொடுப்போம், அந்த அளவுக்கு அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஓர் இலையோ துளசி இலை பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஆனா இதுல முக்கியமா இலை பூ பழம் அது கூட கண்டிப்பா என்ன இருக்கணும், அன்பும் பக்தியும் இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு ஹியூமன் என்ன சாப்பாடு எடுத்துக்கணும் அப்படின்றதும் இதுல வந்து நம்ம பார்க்கிறோம். தாவரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஆகாரமா எடுத்துக்கிறது தான் சிறந்தது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கதையும் இருக்கு. விதுரர் பகவான் வந்து சமாதானம் செய்யறதுக்காக போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சமாதானத்துக்காக என்ன பண்ணுவாங்க, போர் வராம இருக்க தடுக்கிறதுக்காக 5 நிலம் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக அஸ்தினாபுரத்துக்கு போவாங்க. அப்ப போகும்போது சமாதான செய்யறதுக்காக வந்ததுனால அவங்க அஸ்தினாபுரத்துல தங்காம விதுரர் அவங்களோட வீட்டுல வந்து அவங்க வந்து தங்குவாங்க. விதுரர் வந்து மந்திரி இல்லைங்களா, அவங்களோட வீட்டுல வந்து தங்குவாங்க. அன்எக்ஸ்பெக்டடா பகவான் வந்து தன்னோட வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு எப்படி ஆயிடுது, ரொம்பவே பரம சந்தோஷமாயிடுது. ஏன்னா பகவானே வந்து வீட்டுல வந்து இருக்கிறாங்கன்றது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம் இல்லைங்களா. நம்ம வீட்லயும் இருக்காங்க, அச்சா விக்கிரகமா இருக்காங்க, ஆனா நம்ம அதை உணர்ந்து நம்ம பக்தி சேவை பண்ணணும். அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுது, ரொம்பவே சந்தோஷம். அப்போ விதுரர் மனைவி அந்த சந்தோஷத்துல என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழைப்பழத்தை வந்து பகவானுக்கு கொடுக்கும்போது தோலை வந்து பகவான்கிட்டயும் பழத்தை கீழேயும் போட்டுடுறாங்க. பகவான் என்ன பண்றாங்க, அந்த அன்பையும் அந்த பக்தியும் தான் பார்த்தாங்களே தவிர அவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அந்த தோலையும் பகவான் என்ன பண்றாங்க, எடுத்துக்கிறாங்க. அதுதான் அங்க வந்து தாத்பரியம். அப்ப அன்புடனும் பக்தியோடும் நம்ம வந்து என்ன பகவானுக்கு கொடுத்தாலும் பகவான் அதை வந்து சிறந்த முறையில நல்ல விதத்துல ஏத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.27. यदश्नासि यज्जुहोषि तदासि यत्तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मदर्पणम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, செய்கிற செயல்கள், எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, நம்ம எடுத்துக்கிற ஆகாரம், எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, தான தர்மங்கள், எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, கலியுகத்துல நம்ம செய்யற தவம் சாண்டிங், பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது, அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கணும், நல்ல விதத்துல இருக்கணும். சத்துவ குணத்துல இருந்து நல்ல கர்மங்களை செஞ்சு அதை நம்ம என்ன பண்ணணும், அதோட ரிசல்ட் நம்ம பகவான் கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம செய்யற செயல்கள் எடுத்துக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், தவங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அப்படி சமர்ப்பணம் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுது, கர்மங்கள் வந்து சேராது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பகவானோட அனுகிரகமும் கிடைக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.29. समोहं सर्वभूतेषु न मे द्वेष्योऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. हरे कृष्णा. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. இதை வந்து பகவானிங்க வந்து சொல்றாங்க. பொறாமை அப்படின்றதும் கிடையாது, பாரபட்சம். எனக்கு பக்தி சேவை செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இன்னைக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும், செய்யாதவங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டங்கள் குறைக்கும் அப்படின்னு வந்து கிடையாது இல்லைங்களா. சூரியன் எல்லாருக்குமே சரிசமம்.
மழை எல்லாருக்குமே சரிசமம், நிலம் எல்லாருக்குமே சரிசமம், காற்று எல்லாருக்குமே சரிசமம். பகவான் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. வெறும் நம்ம ஹியூமனை மட்டும் யோசிக்க கூடாது, எல்லா உயிரினத்துக்கும் சரிசமமா கொடுத்திருக்காங்க, எந்த ஒரு குறையும் இல்லாம. நம்ம கேட்கறதுக்கு பகவான்ட்டு ஒண்ணுமே கிடையாது, பக்தியை மட்டும் நம்ம பகவானுக்கு பண்ண வேண்டியதுதான் இல்லைங்களா? அப்போ நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை, நான் அனைவருக்கும் சமமானவன். பக்தி சேவை செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தா கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? ஆனா என்ன பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும், அவங்களை நிந்திச்சவங்களுக்கும் என்ன பண்றாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப சரிசமமானவன் சமமானவன் அப்படின்றத பார்க்கிறோம். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன், அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பனா இருக்கின்றேன். ஏன்னா எந்நேரமும் பகவானை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எப்பயுமே நம்ம பகவான் கிட்ட இருக்கோம், அதே மாதிரி பகவானும் நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஒரு உறவு முறை வந்து நம்ம கிட்ட நமக்கும் பகவானுக்கும் ஏற்பட்டுடும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.30. अपि चेत् दुराचारो भजते मामनन्यभा साधुरेव समन्तव्यस् सम्यगव्यवसितो हि सः. हरे कृष्णा. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ மோசமான செயல் அப்படின்போது, இப்போ பக்தி சேவையில நம்மளாம் ஈடுபடுறோம், இப்பதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், லெவல் 1 நம்ம எல்லாம் வரோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது நமக்கு அந்த பக்குவ நிலைன்றது இன்னும் வந்திருக்காது. இன்னமும் வந்து ரஜோகுணமும் தமோகுணமும் இருக்கத்தான் செய்யும் இல்லைங்களா? அந்த நேரத்துல நம்மளால அந்த கர்மங்களை சரிவர நம்மளால செய்ய முடியாது இல்லைங்களா? அப்படின்னும் போது சில சமயம் என்ன ஆயிடும், நம்ம தவறுகளை செய்வோம். அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால், அது அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மீகத்துல நித்தியமா இருக்க அவங்களால என்ன பண்ண முடியும், அந்த சிறிய தவறுகளை கூட அவங்களால ஓவர் கம் பண்ண முடியும். அதனால பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டேவே பெர்ஃபெக்ஷன்றது யாருக்குமே கிடைக்காது இல்லைங்களா? கொஞ்சம் கொஞ்சம் குழந்தை நிறைய பழகி அதுக்கப்புறம் அது நல்லா பழகுது இல்லைங்களா? விழும் எந்திரிக்கும் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பக்தி சேவையில நம்ம சில குறைபாடுகளை நம்ம செய்யறோம். அது வந்து என்ன ஆயிடும், ஆனா வந்து ஆன்மீகத்துல இருக்கும்போது அது கொஞ்ச காலத்துல அது சரியாயிடும். அப்போ அவனை சாதுவாக கருத வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அடைய வேண்டியது யாரு, பக்தி சேவைதான் செய்யணும் அப்படின்றதுல அவங்க தீர்மானமா இருக்காங்க இல்லைங்களா? அப்போ அது வந்து அவங்களோட பிழைகள் கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 9.31. क्षिप्रं भवति धर्मात्मा सश्वच्छान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா பக்தி தொண்டில் பிறழாது, டிட்டர்மினண்டா அதுல எப்பயுமே ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்ங்களா? அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாக ஆகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். பக்தி சேவையிலேயே ஈடுபட்டு வெகு விரைவில் அவங்க என்ன ஆயிடுறாங்க, தர்மாத்மாவா ஆகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றத பகவான் இங்க நமக்கு சொல்றாங்க. அப்போ பகவான் மேல பக்தி பண்றவங்க கண்டிப்பா ஆரம்ப நிலையில ஒரு சில தவறுகள் செஞ்சாலும் அதை அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பக்தியில ஈடுபட அவங்களால அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பகவான் சொல்லி கேட்டுக்கிறோம். அப்ப நம்மளும் பக்தி சேவையில ஈடுபடணும். அதுக்கு நம்ம அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் வந்து காப்பாத்தினத, அந்த மாதிரி எனது பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்றத நமக்கு சொல்றாங்க. மத்தது 9.32. मां हि पार्थव्यपाश्रित्य येऽपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्रास् तेऽपि यान्ति परां गतिम्. हरे कृष्ण. பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னை சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது பக்தி சேவை செய்யறதுக்குன்ற ஒரு கோட்பாடு, இவங்க தான் பண்ணணும் இவங்க பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. யாரெல்லாம் பகவான் மேல பக்தி பண்றோமோ அவங்க எல்லாருமே என்ன பண்ண முடியும், பரமகதி, பகவான சரணடைகிறவர்கள் எல்லாருமே பரமகதியை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாஜி 9.34. मन्मना भव मद्भक्तो मद्याजि मां नमस्कुरु मामे वैश्यसि युक्तैवम् आत्मानं मत्परायणः. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे राजविद्या राजगुह्ययोगो नाम
नवमोऽध्याय सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 9.34 இந்த ஸ்லோகத்துல என்ன அப்படின்றது பார்த்துடலாம். உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றிய சிந்திப்பதில் ஈடுபடுத்தி. மனம்தான் நம்மளுக்கு அலைப்பாயம் இல்லைங்களா? இந்த ஆசைகள் அந்த ஆசைகள் அதுக்கப்புறம் நம்மளை போட்டு கஷ்டப்படுத்தும். நினைக்க கூடாததெல்லாம் நினைக்க வச்சு நம்மள வந்து மறக்க கூடாததெல்லாம், ஒருத்தவங்க மேல நம்மளுக்கு ஒரு கோபம் வந்தது அப்படின்னா அதை மறக்காம திரும்ப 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 அந்த கோபத்தையே அந்த ஒரு அதிகப்படுத்தி விட்டுரும் இல்லைங்களா? அதனால அவங்க என்ன ஆயிடுவாங்க, நமக்கு விரோதி ஆயிடுவாங்க. அதனால நம்ம தவறான செயல்கள் செய்வோம். இந்த மாதிரி மனம் வந்து நம்மள என்ன பண்ணும், எந்நேரமும் ஏதோ ஒண்ண போட்டு நம்மள அமைதியான நிலையில் இல்லாம பண்ணிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்போ உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து எனக்கு வழிபடுவாயாக. இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்றது இங்க பகவான் நமக்கு உபதேசம் பண்றாங்க. நம்ம எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணி பகவானுக்கு பக்தி பண்ணி பகவான் அடையணும் அப்படின்ற பிரார்த்தனையோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதருஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனிபோ விஷ்ணுபோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण.